நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் எல்லோரும் கேட்ட மாரி தான் வித்தவுட் ரிலே ஓஎல்பி நம்ம கம்ப்ரஸரை எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிற ஒயரிங் டயக்ராமை கிட்டத்தட்ட நான் ஒரு 20-25 பேருக்கு வாட்ஸ்அப்லேயே டயக்ராம் கேட்டாங்க. நான் அவங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டவங்க, அதாவது அர்ஜென்ட்டுன்னு கேட்டவங்களுக்கு நான் அதில் கொடுத்துட்டேன். நிறைய நண்பர்கள் கமெண்ட்லேயும் கேட்டிருக்கீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த டயக்ராம் வந்து எங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு வீடியோ போட சொல்லி, அதாவது புரியலன்னு சொல்கிறவங்களுக்காக தான் நம்ம ஒரு வீடியோ பண்ணி போடுறோம். புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க விட்டுடுங்க, தெரிஞ்சிக்காதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்போ சில வீடியோ வந்து லென்த்தாக கூட இருக்கும். அது எதுக்காக லென்த்தாக இருக்குன்னா, அந்த லென்த்து வீடியோ போடுறது எனக்கு தான் சிரமம். நான் எடிட் பண்ணுறதுலேருந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறதுலேருந்து அந்த வீடியோவை நான் லென்த்தாக விட்டேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப சிரமம். அந்த சிரமத்தை தாண்டி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ விடுறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து நான் எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, இப்போ லென்த்தாக இருக்குன்னாக்கா ஒரு புரியாத விஷயத்த வந்து திரும்ப திரும்ப விலைக்கு சொல்லும்போது தான் நீங்கள் வீடியோவில் உட்காந்து பார்க்கும்போது புரியும். இதில் வந்து நிறையா பேர், இப்போ நம்ம சேனலில் நிறையா பேர் வந்து புதுசாக கற்றுக்கிறவங்க தான் ஒரு 60-70% பேர் இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க. அந்த கொஞ்சம் பேர் இருக்கிறவங்க தயவுசெய்து எதுவும் கவலைப்படாதீங்க. வீடியோ லென்த்தாக இருக்குன்னு சொல்லிவிட்டு நான் தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொன்னேன்னாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணுங்கள். என்ன, சில பேர் நான் ஸ்கிப் பண்ண வேண்டாம்னு சொல்லக்கூடியது எதுக்குன்னாக்கா, நீங்கள் புரிஞ்சிக்காமல் போயிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக ஸ்கிப் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். எனக்கு இந்த விஷயம் நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு தெரியுது. இப்போ நான் ஒரு தெர்மோஸ்டாட்டை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வீடியோவை பற்றி எனக்கு தெரியுதுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு போங்க. எனக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸ் வேணும்னா இதில் சம்பாதிக்கணும், அதனால் என் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அதுக்காக நான் வந்து வீடியோ லென்த்தாக கொடுக்கணும் அப்படி அவசியமே எனக்கு இல்லை. புரியுதுங்க? அதாவது நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதாவது காசுக்காக, இந்த நோக்கத்துக்காக நான் இந்த வேலையை செய்யலை. அது வந்து உண்மையான அன்புக்காக நான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். புரியுங்களா? சில பேர் நினைப்பாங்க வீடியோ லென்த்தாக வரணும், வாட்சிங்ஸ் வருங்கிறதுக்காக அது மாதிரி கதை அளக்குறாங்க. அப்படி நம்ம கதை அளக்க தேவையில்லை, அவசியம் இல்லை. நம்ம டேரெக்டாகவே நம்ம விஷயத்துக்கு போயிடுறோம். அந்த விஷயத்தில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறோம். அதாவது தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணி நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு போங்க. நான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, என் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னாக்கா ஒரு தேவையில்லாத ஒரு படம், ஒரு சினிமா தேட்டரில் போய்ட்டு 3 மணி நேரம் உட்காந்து நம்ம எழுந்திரிச்சு வருவோம். இது நம்ம லைஃபுக்காக நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம், நம்ம ஒரு 20 நிமிஷம் உட்காந்து நம்மளால் பார்க்க முடியலன்னா அது பிரச்சனை இல்லை, தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயந்தான். நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணுங்கள். புதுசாக வரக்கூடிய நண்பர்கள் என்ன பண்ணலான்னாக்கா, நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் முழுசாக ஒரு தடவை பாருங்கள். நீங்கள் பொறுமையாக உட்காந்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நான் இப்போ வந்து தெரிஞ்சவங்களுக்காக ஒரு வீடியோ, தெரியாதவங்களுக்காக ஒரு வீடியோனா 2 வீடியோவோ ஒரு விஷயத்தை நான் சொல்ல முடியாது. அதனால் நான் சொல்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு போயிடுங்க, தெரியாதவங்க பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? நம்ம வாட்ஸ்அப் குரூப்பு ஓப்பன் பண்ண போகிறோம். மேபி டிசம்பர் 1 நம்ம வந்து, அதாவது ஜனவரிக்கே ஓப்பன் பண்ணால் அது ரொம்ப ஒரு மாதம் இழுத்துட்டு போகுது. ஏன்னாக்கா என்னோடய டார்கெட் வந்து 1000 சப்ஸ்கிரைபு வர அன்றைக்கி, அதை வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், நமக்கு இத்தனை நண்பர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னும்போது அந்த நாளில் இந்த குரூப்பு ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை எனக்கு. அதுக்கான நாட்கள் முடிவடைகிற கிட்டத்தில் இருக்குது. இன்னும் வந்து ஒரு சந்தோஷமாக சொல்ல போனாக்கா, இன்னைய டேட்டுக்கு 9 சப்ஸ்கிரைப் தான் நமக்கு வர வேண்டியது இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்குள்ளேயே அந்த 9 சப்ஸ்கிரைப், அதாவது இந்த வாரத்திலே நமக்கு வந்துடும். ஆனால் இது 1ஆம் தேதி நான் சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம், இடையில பண்ண முடிந்தால் ஓப்பன் பண்ணிடலாம். மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் தயவுசெய்து ஒரு ஹாய்னாவது சொல்லுங்கள். இவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்கள்ட்ட பணம் கேட்குறோமா, எங்களுக்காக பைசா ஏதாவது அக்கௌண்ட்டில் போடுங்க அப்படின்னு நான் கேட்குறோம். ஒரு லைட் செட் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் ஒரு வீடியோவை பிடிச்சி உங்கள் முன்னாடி கேமராவில் பேசி அதை எடிட் பண்ணி இருக்கக்கூடிய நேரங்களெல்லாம் ஒதுக்கி ஃபேமிலியிலும் 1008 பிரச்சனை எனக்கு. ஏன் சொல்கிறேன்னாக்கா, நான் அந்த கஷ்டத்தை சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கி வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன போகணும், வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்க, பேசிகிட்டு இருக்கிறேன், ஏதாவது வெளில போகலாம், ஒரு வேலை செய்யலாம் அப்படி சொல்லுவாங்க. நம்ம வேலைக்கு நேரத்துக்கு நம்ம வேலை செஞ்சாலும் சும்மா இருக்கும்போது ஏதாவது பண்ணால் கூட சொல்லுவாங்க தான் செய்வாங்க. பெண்கள் அப்படி தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் நம்ம அதையும் தாண்டி ஒரு வீடியோ போடும்போது உங்களுக்கு போய் சேருது அது. ஆனால் சேரும்போது அந்த வீடியோவை பார்க்குறீங்க, ஒரு ஹாய் வார்த்தை நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா சரி, இத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியுது, வியூவர்ஸ் இத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஹாய்னு ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு அந்த 2 எழுத்து டைப் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நாம் இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வரோம். நாம் சரி, அதாவது கஷ்டப்படலாம், இதனால் பலன் அடைகிறவங்க பண்ணலாம். ஆனால் நான் கஷ்டப்பட்டுருக்கேன், அது எதுக்குன்னு தான் எனக்கும் தெரியல. அதுதான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், நட்புங்கிற ஒரே வார்த்தையில் அதை முடிச்சுட்டேன். நீங்கள் அதை நினச்சிங்கன்னாக்கா அந்த காரியத்தை செய்யுங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம ஒயரிங் டயக்ராமை தெளிவாக தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒயரிங் டயக்ராம் கையில் வச்சுக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, எலக்ட்ரிஷியன் தொழிலில் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் போய்ட்டு என்ட்ரியை மட்டும் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோவாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கோம், நமக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? தெரியாதவங்க கற்றுக்கிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நமக்கு கார்டு ஒயர் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல இது மாதிரி ஒரு கேபிள் மாதிரி இருக்கிற ஒரு கார்டு ஒயர் எடுத்துக்கங்க. ஒரு பக்கம் ப்ளக்கு, அதில் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஒயர் வரும். இது மாதிரி கார்டு ஒயரில் எல்லாத்துலேயுமே 3 ஒயர் வரும். ஒரு ஃபேஸு, ஒரு நியூட்ரல், ஒரு எர்த்து இருக்கும். அதேமாரி இதுலேயும் செக் பண்ணிக்கணும். ரைட் சைடில் இதில் வந்து சப்ளை வருதான்னு பார்த்துக்கணும் ஃபேஸு, ஓகேவா? இந்த சிகப்பு ஒயரு ரைட் சைடில் வருதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அடுத்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்தோம்னாக்கா ஒரு கட்ரு எடுத்துங்க, ஒயர் கட்ரு, ஒரு பெல் சுவிட்சு, 3 பின்னு எடுத்துக்கோங்க. ஒரு டெஸ்டர் ஒன்று எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு கட்ரு ஏதோ ஒன்று, நோஸ் பிளேயரோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்டில் இந்த 3 ஒயர் இருக்கு இல்லையா, அதில் அந்த ஃபேஸும் எர்த்தையும் விட்டுடுங்க. அந்த நீட்டில் ஒயர் வருது பாருங்கள், இது ரெண்டும் ஒரு அளவில் வைங்க. இந்த மேலே வர்ற நீட்டில் வந்து கொஞ்சம் நீட்டாக வைங்க. 3 ஒரே அளவில் வைக்காதீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 2 ஒயர் ஒரு அளவு, நியூட்ரல் ஒயர் வந்து ஒரு அளவு வச்சுக்கிங்க, ஓகேவா? இப்போ இது 3 சீவிட்டு நாம் பின்னு போட்டுடலாம். ஒயர் கட்டுறால கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. சரி, இப்போ இந்த கார்டு ஒயரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்துகிட்டு இந்த கார்டு ஒயரில் ஒரு ப்ளக் இருக்குது, அதில் 3 பின்னு இப்போ நாம் மாட்டியாச்சு. இதோட இந்த பக்கத்துக்கு நம்ம ஏதாவது கம்பர்ஸில் வந்து இந்த சிவப்பு கலர் வந்து ஃபேஸு, அதாவது இதை ரன்னிங்கில் கொடுக்கணும். பச்சை கலர் வந்து ஸ்டார்டிங், அதனால் இதை வந்து ஸ்டார்டிங்கில் கொடுத்துடணும். இந்த நீட்டாக விட்டுருக்கோம் பாருங்கள், இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த நீல கலரில் வரும், இல்லை கருப்பு கலரில் வரும். கலர் பிரச்சனை இல்லை, ஆனால் இது வந்து நியூட்ரலாக வரும். இது அதுக்காக தான் பாருங்கள், இது ரெண்டுத்தையும் டிஃப்ரெண்ட்டாக தெரியணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் லென்த்தாகவே விட்டுருப்பேன். அதுதான் காரணம், வேறு ஒரு காரணம் இல்லை. இது ரெண்டும் வந்து
கீழே போகக்கூடியது, இது மேலே போகக்கூடியது. அதனால் இதை கொஞ்சம் வளர்த்து வச்சுருக்கேன். ரைட்டுங்களா? இப்போ இது வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இது மாதிரி லென்த்தாக வருது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேபிளை வந்து இந்த நீட்டாக வருதுல கேபிள், அதெல்லாம் துண்டாக வந்து அந்த கேபிளை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒயர் தெரிகிற மாதிரி எடுத்துக்கோங்க கொஞ்சம் அளவுக்கு. அதாவது நான் எடுத்து வச்சுருக்கிறேன் இதில், ஏன்னா வீடியோ பெருசாக ஆகுங்கிறதுனால. இங்கே பாருங்கள், ஒயர் தெரியுதா? கேபிளை ரெண்டாக கட் பண்ணிட்டேன். மேலே இருந்த கேபிளை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ 3 ஒயர் தெரியுதுங்களா? 3 ஒயரில் இதில் நான் பண்ணக்கூடியது என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இந்த பச்சை கலர் ஒயரு, அதாவது எர்த்து ஒயர், இந்த இதுலேருந்து வருது இல்லையா, இதை வந்து இந்த பச்சை கலர் ஒயரை ஒட்டை பிடிச்சி இப்படி கட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போ பச்சை கலர் ஒயரு கட் பண்ணிட்டேன். அதாவது ஒட்டை பிடிச்சி கட்டிட்டு பண்ணிட்டேன். நமக்கு இந்த பக்கம் தேவையில்லை. அதாவது இந்த ஹோல்ட்ரு பக்கம் வரக்கூடிய இந்த ஒயர், பச்சை ஒயர் நமக்கு தேவையில்லை. இதுக்கு இந்தாண்டா தான் நமக்கு தேவை. இந்த பச்சை ஒயரில் தான் நாம் இங்கே கிளிப்பு போட்டிருக்கிறோம். பாருங்க, இந்த பச்சை ஒயரில் ஒரு கிளிப்பு போட்டிருக்கிறோம். இதுலேருந்து லென்த்து. ஓகேவா? இதுலேருந்து வரக்கூடியது இந்த பச்சை ஒயரு. இதை தனியாக வச்சுக்கிங்க. அடுத்தது சிவப்பு ஃபேஸ் ஒயரு வந்து நீட்டாக தான் போகணும், அதை கட் பண்ணக்கூடாது. நடுவில் வந்து ஒயரை சீவிக்கிங்க. கொஞ்சம் போகுது, தவறு ஒயரை கொஞ்சம் போகுது சீவிக்கிங்க. இதுலேருந்து நம்ம ஒரு கனெக்ஷன் எடுக்கணும், அதனால் இந்த இடத்துல மட்டும் சீவிங்க. நியூட்ரலு டைரெக்டாக தான் போகணும், நியூட்ரலில் டச் பண்ணவே கூடாது. நியூட்ரல் ஒயர் நேராக போயிடணும். அதேமாரி ஃபேஸ் ஒயரு நேராக போயிடணும். நமக்கு பெல் சுவிட்சுக்கு ட்ரிப் பண்ணி கொடுக்குறதுக்காக இந்த ஃபேஸ்லேருந்து கொஞ்சம் ஒயரை நம்ம சீவி அதுலேருந்து ஒரு ஒயர் போட்டு எடுக்க போகிறோம். அதேமாரி இந்த எர்த்து, அதுலேருந்து வரக்கூடிய ஒயரை தான் நம்ம பெல் சுவிட்சில் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி கொடுக்கலான்னாக்கா, இது மாதிரி ஒரு ஒயர் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு இது வந்து ஒரு துண்டு ஒயர் போதும். இந்த அளவுக்கு போதும். இதை ஒரு பக்கம் வந்து நல்லா நிறையாவே பெருசாகவே கொஞ்சம் சீவிங்க. நம்மளால இப்போ இது பண்ணியாச்சு. சிவப்பு ஒயரில் இடையில ஒரு ஜாயிண்ட்டு போட்டு ஒரு ஒயர் எடுத்துருக்கிறேன், அவ்வளோதான். தெரியுதுங்களா? சிவப்பு ஒயரில் அதாவது ரன்னிங் போகிற ஒயருக்கு ஒன்று எடுத்து வெளில விட்ருக்குறேன். எர்த்து கட் பண்ணி எர்த்து ஒன்று வச்சுருக்கிறேன். இது 2 தான் இப்போ நமக்கு கனெக்ஷனு. இதை தான் நம்ம இப்போ பெல் சுவிட்சில் கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஒயரிங் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஒயரிங்கு. இது தெரியாத வரைக்கும் இது பெரிய விஷயந்தான். தெரிஞ்சிருச்சுன்னாக்கா இதுதான் சாதாரண ஒரு ஒயரிங் தான் இது. இதால் நமக்கு பலன் நிறையா இருக்குது. பாதுகாப்பு இருக்குது நிறையா. வந்து நமக்கு கம்ப்ரஸர் வந்து இதை வச்சு நம்ம செக் பண்ணிவிட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். இதை வந்து டேப் அடிச்சிடலாம். டேப்பு வந்து நல்லா பக்காவாக அடிங்க, மடித்து வச்சு அடிங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுற இடம் இது, அந்த ஒயர் கட் ஆகிடும். அதனால் இதை மடித்து டேப் அடிங்க. ஒரு ஒயர் எடுத்துருக்குறோம், நடுவில் இடையில எடுத்துருக்குறோம், அவ்வளோதான் விஷயம். இது அடுத்து இது பெல் சுவிட்சு. இப்போ பெல் சுவிட்சுக்கு ஒரு டெஸ்டர் எடுத்துக்கங்க. பேக் சைடு 2 ஸ்க்ரூ இருக்கும், அதை கழட்டிடுங்க. ஃபுல்லாக வெளியே எடுத்துருங்க. அதை வெளியில் எடுத்துருங்க. அதில் உள்ளே இருக்கிற ஸ்க்ரூவையும் 2யும் நல்லா லூஸ் பண்ணிக்கங்க.
ஓகே. அடுத்தது அது மேலே ஒரு ஒயிட்டாக ஒன்று இருக்கும், அதில் இந்த 2 ஒயரையும் சொருவிங்க. இது மாதிரி மாட்டிக்கிங்க. மாட்டிக்கிட்டு நம்ம இப்போ சுவிட்சில் கனெக்ட் பண்ணிடலாம். சுவிட்சில் இந்த ஹோல்ஸ் இருக்கும், அந்த பக்கம் இது 2க்குமே நீங்கள் எப்படி வேணால் கொடுக்கலாம். நம்ம டச் பண்ணுற வேலை தான். எந்த ஒயர் மேலே கொடுக்குறது, எந்த ஒயர் கீழே கொடுக்குறங்கிற குழப்பம் வேண்டாம். ஏன்னா நம்ம இதை வந்து ஒரு டச்சிங் ஒர்க்கு தான் நம்ம இதில் கொடுக்க போகிறோம். அதனால் எதை வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். அதனால் என்ன பண்ணிங்க, நான் கொடுக்குறேன் ரெட்டு ஒயர் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் கீழே மேலேயும் கொடுக்கலாம், எந்த கன்ஃபியூஷன் தேவையில்லை. நல்லா டைட் வச்சுக்கிங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் கொடுத்துருக்குறேன், ஒரு பக்கம் அந்த பக்கம் கொடுத்துங்க. நல்லா டைட் வச்சிங்க. இப்போ பாருங்கள், இதை கொண்டாந்து சுவிட்ச் பாக்ஸு மேக்ஸிமம் எல்லாமே ரெடி பண்ணுவீங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை இப்படி எக்ஸ்ட்ரா வரும், நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கிற ஒயரு சிவப்பு ஒயரு மீறுற மாதிரி இருக்கும் உள் பக்கம், அதை வெளியில் இப்படி இழுத்துக்கணும். இழுத்து இந்த பக்கம் விட்டுக்கணும். விட்டுக்கிட்டு எவ்வளோ அணைக்க முடியுமோ அணைச்சிக்கிங்க. அந்த பட்டனையும் கொண்டாந்து அந்த லாக்கில் உட்கார வைக்கிங்க. இந்த பட்டன் தான் நமக்கு உள்ளே இருக்கிற ஒயர் லூஸ் ஆகாமல் கிரிப்பாக இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் ஆகும். இது மாதிரி தெரியுதா? ஓகே, இது மாதிரி உட்கார வச்சுக்கிங்க. இப்போ அவ்வளோதான், இதில் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அதேமாரி அந்த கட்டிங் இருக்கிற இடத்துல இது மேலே வைங்க. இப்போ நம்ம அதை டைட் பண்ணிடலாம், நேராக வச்சு டைட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் டைட் வச்சுங்க, ஓவராக வச்சிங்கனாக்கா. இப்போ நம்ம ஒயரிங் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்கள், இது ஒரு பிட்டாக இருக்கணும், சின்னதாக இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா நீட்டாக ஒயர் விட்டுக்குவாங்க. நம்ம உட்கார இடத்துல வந்து நமக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது ஒயருங்க. எங்கேயாவது கட் ஆகிடுச்சுன்னா கூட அதனால் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். இந்த பெல் சுவிட்சு வர்ற இடத்துல ஒயரோட லென்த்து இவ்வளோ தான் நம்ம போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தோம்னாக்கா இது சென்டராக நான் எதுக்காக போடுறோம் பாருங்கள். இது வந்து நம்ம சுவிட்ச் பாக்ஸில் போய் சொருவிடுவோம். அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா இது கம்ப்ரஸரில் போய்டும், நமக்கு வந்து அதிகமாக மீறாது. இப்போ இது மட்டும்தான் இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அழகாக நம்ம இது 2 பக்கம் இப்படி போனதுக்கப்புறம் இது நம்ம கையில் வச்சு இப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ பச்சை கலர் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும், சிவப்பு கலர் வந்து ரன்னிங்கில் இருக்கும், நீல கலருக்கு நான் பெருசாக கொடுத்துருக்குறேன். இதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காமனில் கொடுத்துருவோம். ஓகே, நியூட்ரல். இது வந்து அவ்வளோதான். இது ஒயரிங், நம்ம வேலை ஒயரிங் முடிஞ்சு போச்சு. இந்த பின்னுக்கு வந்து நம்ம ஒரு சேஃப்டி கொடுக்கலாம், பக்கத்தில் டச் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணலாம். அது நீங்கள் மேலே வந்து இப்படி டேப்பு கூட அடிச்சிக்கலாம். இது வெறும் பின்னாக சொருவக்கூடாது, மேலே ஒரு டேப் அடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா இது மாதிரி ஒரு டியூப் இருந்ததுன்னாக்கா
அந்த டியூப்பை எடுத்துக்குங்க. அந்த டியூப்பை எடுத்துக்கிட்டு அந்த டியூப்பில் இந்த ஒயரை சொருவிடுங்க. இந்த மேஸ்திரியெல்லாம் வச்சுருப்பாங்க, தண்ணி லெவல் பிடிக்கிறதுல பெருசாக இருக்கும். இது மாதிரி அந்த உள்ளே வந்து சொருவிடுங்க. ஒரு கத்தி எடுத்துக்கிறேன் நான். கத்தி எடுத்து அதை ஒட்ட நான் இப்போ கட் பண்ண போகிறேன். ஃபுல்லாக டைட்டாக போட்டிருக்கிறேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. அது உருவிட்டு வராது. நம்ம கழட்டும் போது மேக்ஸிமம் இங்கே பிடிச்சி தான் நம்ம கழட்டணும். என்னன்னா அதில் படாமல் பக்கத்தில் வந்து பின்னோட பின்னு வராமல் இருக்கும். சப்போஸ் நம்ம பின்னு சொருவும் போது பிடிங்கிக்கிச்சின்னு வைங்களேன், டக்குன்னு மேலே போய்ட்டு டச் ஆகும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா பாடிலையும் டச் ஆகலாம், இல்லை பின்னோட பின்னு டச் ஆகலாம். அதனால் இதுக்கு வந்து ஒரு கேப் ஒன்று போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சேஃப்டியாக இருக்கும். கேப் இது மாதிரி கிடைக்காதவங்க நீங்கள் வந்து இது மாதிரி டேப்பு கூட அடிச்சிங்க. என்னென்னா டேப்பு வந்து உருவிட்டு வரும் அப்பப்போ, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பப்போ டேப் அடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம ஒயரிங் பண்ணியாச்சு, டோட்டலாக முடிஞ்சிச்சு. இப்போ இது என்னோடய கம்ப்ரஸர். இது வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வேறு நான் டேப் அடிச்சு வச்சுட்டேன். நான் கம்ப்ரஸர் ஓடும்போது ப்ரெஷர் வெளியில் போகணும். ரைட், ஓகே. டிஸ்சார்ஜ் லென்ஸ் செக்ஷன் லைன் ஓப்பன் வந்தால் போதும். டெஸ்ட் இருக்கா? ஓகே. இப்போ நம்ம இந்த பின்னை நம்ம அதில் பாருங்க, நான் இப்போ 3த்துலேயுமே அந்த கேப்பு போட்டிருக்கிறேன். தெரியுதுங்களா? 3த்துலேயும் கேப் போட்டிருக்கேன். நல்லா ஃபுல்லாக டைட்டாக இருக்கும். அதேமாதிரி புது பின்னு போட்டிருக்கோம். இப்போ பார்த்துங்க, இந்த காமன் மேலே வரும், சிவப்பு லைனாக்கோ ரைட் சைடில் வரும், பச்சை வந்து லெஃப்ட் சைடில் வரும், எல்ஜியில் மட்டும் அப்படியே மாறி வரும். சரிதானா? ஏற்கனவே அதை பற்றி நான் வீடியோ போட்டுட்டேன், சரி அதில் பாருங்கள். இந்த நீல கலர் ஒயரை மேலே சொருகிடலாம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா 3த்துக்கும் கேப்பு போட்டிருக்கோம், சேஃப்டியாக இருக்குது. இப்போ ப்ளக் பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம், பெல் சுவிட்சை கையில் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம கையில் டெஸ்டர் அவசியம். எந்த ஒரு கம்ப்ரஸர் டைரெக்டாக போய்ட்டு லைனை போட்ட உடனே பெயிண்ட் இல்லாத இடத்துல தொற்றக்கூடாது. சப்போஸ் கம்ப்ரஸர் கிராண்டட் ஆகிருந்ததுனாக்கா, அதாவது மேலே காயில் ஷார்ட் ஆகியிருந்ததுனாக்கா நமக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஷாக் உண்டாக்கிடும். அந்த விஷயத்தில் பயங்கர கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது கம்ப்ரஸரை மேலே சுரண்டி நம்ம ஃபுல்லாக செக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு அப்படியும் டவுட்டாக இருந்தது, அது எர்த்து சப்ளைவா மெயின் சப்ளையான்னு தெரியல அப்படின்னு சொன்னாக்கா ஸ்லிப்பர் போட்டுக்கணும் காலையில். இல்லைன்னா கீழே வந்து ஒரு கோணி சாக்கு, நமக்கு இந்த சில்னஸ் இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா மரப்பலவை, அது மாதிரி ஒரு சேஃப்டி பண்ணிக்கிட்டு தான் நம்ம அந்த வேலையை பார்க்கணும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த ப்ளக் இதில் போட்டுடலாம். ப்ளக்கு போட்டாச்சு. ப்ளக்கு போட்டதுக்கப்புறம் ப்ளக்கு ஆன் பண்ணதுக்கப்புறம் பெல் சுவிட்சை கிளிக் பண்ணக்கூடாது. ஆன் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ரஸரை நம்ம செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு டெஸ்டர் தேவை. இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஆன் பண்ணிட்டேன். இப்போ இந்த டெஸ்டரை வச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து எர்த்து வருது பாருங்கள். லைட் எரியுதுங்களா? லைட்டாக லைட் எரியுது. கம்ப்ரஸர் உம்முன்ட்டு இருக்குது. அதாவது ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்குது. உம்முன்னு உறிஞ்சிற மாதிரியான ஒரு ஃபீல் வரும். இப்போ நாம் பெல் சுவிட்சை கையில் எடுத்துக்குவோம்.
கிளிக் பண்ணிட்டேன், கம்ப்ரஸரு ரன் ஆகுது. இப்போ நம்மளோட ஒயரிங்கு கரெக்டாக இருக்குது, எந்த சந்தேகமும் இல்லைங்களாங்க. ஒயரிங் பண்ணிட்டேன், உங்களுக்கு போட்டும் நான் ரன் பண்ணி காட்டிட்டேன். ஸோ இப்போ நம்மளோட ஒயரிங்கில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. கம்ப்ரஸர் இப்போ ரன் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? இதை பற்றி இந்த விளக்கம் போதும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ கம்ப்ரஸரை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் எங்கே சப்ளை வருதான்னு. அதாவது லைட்டாக பாடி எடுத்து தான் லைட்டாக வந்துட்டுருக்கு எனக்கு. அது உங்களுக்கு ஒன்றும் வெளிச்சத்தில் தெரியாது. ப்ரெஷர்லாம் வருது நல்லா. ஓகே, கம்ப்ரஸர் ரன் ஆகிட்டுருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, இதை மாதிரி வரணும். அதாவது நீட்டாக கார்டு ஒயருக்கு நடுவில் நம்ம பெல் சுவிட்ச் வச்சுருக்கிறோம். ஃபுல்லாக டேப் அடிச்சிட்டேன். இப்போ ஒயர் எதுவுமே தெரியாது, ஃபுல்லாக டேப் அடிச்சாச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக நம்மளோட டூல்ஸ் பேக்கில் நாம் வச்சுக்கலாம். மீண்டும் இது மாதிரி பயனுள்ள ஒரு வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.